நூற்றுக்கதிபதி என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தாரு. அவரை ஏன் அப்படி கூப்பிடுறாங்கன்னா, அந்த நாட்டுல போர் நடக்கும் பொழுது ஒரு 100 பேருக்கு ஒருவரை வந்துட்டு நியமிப்பாங்க தலைவரா. அந்த தலைவருடைய பதவியில இருக்கிறவங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா நூற்றுக்கதிபதி என்று அழைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருவர் தான் இவரை வந்துட்டு போர் செய்வதவர் என்று சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் நூற்றுக்கதிபதி அவர் கீழே வேலை பார்க்குற வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லை, அங்கும் இங்குமாக யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இவருக்கு எப்படி இது பண்றது, வேதனையில இருக்காரே சொல்லிட்டு கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஈசப்பா வந்து கப்பர்நகம் என்ற ஊருக்கு வந்திருக்கதா அவர் கேள்விப்பட்ட உடனே ஏசப்பா கிட்ட போயிட்டு, ஆண்டவரே என் வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுறான், அவரை வந்துட்டு நீங்க சுகப்படுத்தணும் சொல்லி ரொம்ப வேண்டிக் கொள்ளும் பொழுது ஏசப்பா வந்து சொல்றாரு, நான் அவனை சுஸ்தமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நூற்றுக்கதிபதி மறுபடியும் என்ன சொல்றாரு, நீங்க என் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், நான் அதுக்கெல்லாம் பாத்திரமே இல்லை, நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, அப்போ என் வேலைக்காரன் நல்லாயிடுவான், சுகமாயிடுவான். நான் வந்துட்டு என் கீழே எல்லா வேலை பார்க்குற எல்லாருமே வந்துட்டு வருவாங்க, எனக்கு நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் கேட்டு கீழ்ப்படிவாங்க, இதை செய்வாங்க. அப்படி இருக்கிற ஒருத்தர்ல தான் இந்த வேலைக்காரன் இருந்தான். அதனாலதான் வந்துட்டு இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் இதை சொல்கிறாருன்னா, ஏசப்பா ஒரு நிமிஷம் யோசிச்சாரு, இவர் இந்த அளவுக்கு தன்னை தாழ்த்துற அளவுக்கு அவர் யார், ஏன் இந்த மாதிரி கேட்டுக்கொள்கிறாருன்னு கேட்கும்பொழுது இந்த விஷயத்த சொல்கிறாரு. இப்படி எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்கள ஒருத்தராக தான் இந்த வேலைக்காரர் இருக்கிறாரு, அதனால இவர் சுத்தமாக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்ளும்பொழுது ஏசப்பா இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு என்ன பண்ணுறாரு, பின்னாடி எல்லாரும் திரும்பி பார்த்துட்டு இஸ்ரவேலருக்குள்ள கூட நான் இந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அது மட்டும் இல்லை, அந்த சொன்ன நிமிஷமே அந்த நூற்றுக்கதிபதியுடைய வேலைக்காரன் வந்து நல்லா சுத்தமாகி நல்லா சுத்தமாகறாங்க. சொன்ன உடனே இந்த மாதிரி ஒரு விசுவாசம் யார்கிட்டையும் இல்லைன்றதை அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாரு. ஸோ இது சில நேரத்தில் ஏசப்பா நம்மக்கிட்ட இந்த மாதிரி விசுவாசத்துக்கு தான் எதிர்பார்க்குறாரு. எப்படி நம்ம வந்துட்டு அந்த நூற்றுக்கதிபதி வந்துட்டு ஏசப்போட வார்த்தை மட்டும் குணப்படுத்தும் அப்படின்னு விசுவாசித்தாரோ, அதுபோல் நம்மளோட வாழ்க்கையில் கூட நிறைய விஷயம், இப்போ நமக்கே உடம்பு சரியில்லைனா கூட என்ன பண்ணுவோம், நம்ம மருத்துவரை தேடி தான் போவோம், மருந்துகளை நம்பி இருப்போம். ஆனால் அங்கே வந்துட்டு ஒரு வார்த்தை குணப்படுத்தும், அது இயேசுடைய வார்த்தை வந்து கண்டிப்பாக குணப்படுத்தும் என்று விசுவாசித்து அந்த இடத்துல தன்னை தாழ்த்தி தரமட்டமாக்குனதுனால ஈசப்பா ஆச்சரியப்பட்டு இப்படி ஒரு விசுவாசத்தை பார்க்கலன்னு சொல்ற அளவுக்கு அந்த நூற்றுக்கதிபதி இருந்தாரு. இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம இருக்கிறோமான ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். அந்த நூற்றுக்கதிபதி கிட்ட இருக்கிற விசுவாசத்தை தான் இன்னைக்கு நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாரு. அவர் சொல்லும்படியாக ஒரு விசுவாசத்தை நம்ம வச்சு வாழ்க்கையில வாழ்ந்து காட்டுவோமா ஏசப்பாவுக்கு. இதுக்கப்புறம் ஏசப்பா உங்களுடைய வார்த்தையை நாங்கள் சந்தேகப்படாமல் நீங்கள் சொன்னது ஆகும், உங்களுடைய வார்த்தை மாத்திரம் எங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஒளியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து இன்னைக்கு நம்ம அந்த நூற்றுக்கதிபதி போல வாழ்ந்து காட்டுவோமா.